ஹாய் குட்டீஸ், வெல்கம் டு மசாலா மிக்ஸ் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃபெவி கம் மட்டும் யூஸ் பண்ணி நம்ம ஸ்லைம் வருதாங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முந்தின வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு கூட நம்ம ஃபெவி கம் ஆட் பண்ணி நம்ம ட்ரை பண்ணோம். அது நமக்கு ஸ்லைமாக நமக்கு மாறலை. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஃபெவி கம்மும் ஆக்டிவேட்டரும் மட்டும் சேர்த்து இதுலையாவது நமக்கு ஸ்லைம் வருதான்னு சொல்லி ட்ரை பண்ணுறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 பாட்டிலில் உள்ள ஃபெவிகம்மை நான் எடுத்துக்கிறேன். சரியாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஆக்டிவேட்டரும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஸ்லைம் வரும்னு நினச்சேன். இதுலேயும் வந்தது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்துச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஸ்லைம்னே நம்ம சொல்லலாம். அதாவது ஃபெவிகம் மட்டும் ஆட் பண்ணி செஞ்சாலுமே உங்களுக்கு அது கம்ப்ளீட் ஸ்லைமாக கிடைக்க மாட்டேங்குது. ஃபெவிகம் பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஷாம்பு கூடயோ ஹேண்ட் வாஷ் கூடயோ இதில் எதுனாலும் ஆட் பண்ணாலுமே உங்களுக்கு இதே உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் பார்த்திங்கன்னா ஃபெவிகம்மை மோஸ்ட்லி நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு பதில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபெவிக்கால் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபெவிக்கால் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வரும். ஃபர்தர் வீடியோஸில் பார்த்திங்கன்னா நான் ஃபெவிக்கால் யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு செஞ்சு போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நான் இப்போ ஆக்டிவேட்டர் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஸ்லைமாக வர மாதிரி எனக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சு. அதாவது நம்மளோட பவுலில் ஒட்டலைனாலே நமக்கு ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரின்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் தொட்டு பார்த்தேன், கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால் திரும்பியும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட்டரும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஆனால் இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கொஞ்ச நேரம் தான் விளையாட முடியும். அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து ஆட்டோமேட்டிக்காகவே ட்ரை ஆகிடுது. அதாவது உங்களால் ஸ்லைம் மாதிரி பார்த்திங்கன்னா இழுக்க முடியலை. அப்படிங்கிறப்போ இந்த ஸ்லைமே நீங்கள் ஃபெவிகம்லாம் வாங்கி செய்கிறது வேஸ்ட்டு தான். அதனால் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சில சேனலில் போட்டிருக்காங்க. ஆனால் அது எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி தெரில. ஆனால் நம்ம இதை ட்ரை பண்ணுங்க. ஆனால் நமக்கு இது ஒர்க் அவுட்டே ஆகலை. நீங்கள் வேணாலும் பாருங்கள். நீங்கள் வீடியோ நல்லா நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நமக்கு ஸ்லைம் வர்ற மாதிரி தான் தெரியுது ஒழிய, ஆனால் ஸ்லைமாக நமக்கு மாறலை. இன்னும் பாருங்கள், உங்களுக்கு சைட்லலாம் பாருங்கள் இன்னும் ஒட்டிக்கிட்டு இருக்கு பவுலில். நீங்கள் இதை தவிர இன்னும் ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு கையில் எடுத்துருக்கேன் பாருங்கள். கையில் எடுத்தாலும் கூட உங்களுக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை இன்னும் இருக்குது. ஓரளவு நம்ம அந்த டைம் மட்டும் நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி விளையாட முடியுமே தவிர இதை ஸ்டோர் பண்ணி வச்சு நம்மளால் விளையாட முடியாது. அதுதாங்க உண்மை. அதாவது ஹோம்மேட் ஸ்லைம்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த டைம் மட்டும் தான் விளையாடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற ஸ்லைம் மாதிரி நம்ம 1 மந்த் வரைக்கும் நம்ம இதை வச்சுக்க முடியாது. ஒரு 2 டேஸ்லேயே பார்த்திங்கன்னா திரும்ப நமக்கு ஹார்ட் ஆயிரும். பாருங்கள், நான் உங்களுக்கு தரையில் கூட வச்சு காமிப்பேன். இதில் சவுண்டு கூட வரலைங்க. நமக்கு ஜஸ்ட்டு இழுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு, ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு பாருங்கள், அதில் வித்தியாசம் தெரியும். ஒரு லேயராக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு ஸ்லைம் உங்களுக்கு வராது. பார்க்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்சிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நானும் விளாண்டு பார்த்தேன். ஆனால் அந்தளவு ஸ்லைமில் விளாண்ட அளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதில் கிடையாதுங்க. குட்டீஸ், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். உங்கள்கிட்ட ஆக்டிவேட்டர் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஆனால் இது நமக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு ஸ்லைம்னு தான் நம்ம சொல்லலாம். சும்மா டைம் பாஸ்க்கு வேணால் நம்ம செஞ்சு பார்த்துக்கலாம். அதுதான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். தேங்க்யூ. பாய் பாய்.